ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் சபீலா. வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இப்போ ஒரு புது டிசீஸ் கேட்கியூ வைரஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வைரஸ் பிக்கில் தான் ஃபைண்ட் பண்ணியிருக்காங்களாம். பட் இது கொசு மூலியமாக தான் ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கேரளாவில் 2 பேருக்கு போயிருக்குன்னு சொல்லி நியூஸ் கூட இருக்குது. இப்போ ரெய்னி சீசன் வேறு, ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா இருங்க. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த இன்க்ரீடியண்ட் நீங்கள் உங்கள் டெய்லி டயட்டில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான உங்களுக்கு பார்த்திங்கன்னா வைரஸ் அட்டாக் ஆகாது. அந்த இன்க்ரீடியண்ட் பேர் என்னென்னா கொலஞ்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் பிளாக் சீட்ஸ், இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இஸ்லாமில் பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இட்ஸ் அ ஹீலிங் ஃபார் எவ்ரி டிசீஸ் எக்ஸப்ட் டெத் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கருஞ்சீரகத்துலேருந்து எப்படி உங்களுக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க் செய்யலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப கசக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டயட்டில் மார்னிங்கில் டெய்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்களே 1 வீக்லேயே உங்கள் ஹெல்த்தில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி நான் நல்லா இடிச்சிட்டேன். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டம்ளர் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இது குட்டி குட்டியாக பிளாக் கலரில் இருக்கும். பாருங்கள், இதுதான் கருஞ்சீரகம். இதை ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வேண்டாம். ஹாஃப் டீஸ்பூன் கருஞ்சீரகம் அண்ட் அப்புறமா ஜிஞ்சர் நம்ம மேஷ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஜிஞ்சர் போட்டால் போதும். உங்களுக்கு ஃப்ளேவருக்காக மின்ட் போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் ஹனி போட்டுடலாம். அவ்வளோதான், ட்ரிங்க் ரெடி ஆகிடும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இது டயபெட்டிஸ், பிளட் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது லிவர் அண்ட் கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே க்யூர் பண்ணிவிடும் இந்த ட்ரிங்க் நீங்கள் குடிச்சிங்கன்னா. அண்டு பெரிய ப்ராப்ளம் கேன்சர்லேருந்து கூட உங்களுக்கு ஆல்மோஸ்ட் க்யூர் ஆகிடும். உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும், மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும், கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணும், உங்களுக்கு ஸ்டமக் ப்ராப்ளம் அண்ட் ஹெட்டேக் இருந்துச்சுன்னா அது க்யூர் பண்ணும், ஸ்கின் டிசீஸ் க்யூர் பண்ணும், அப்புறமா பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் பண்ணும், டீத் ப்ராப்ளம் சால்வ் ஆகும், வெயிட் லாஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஹனி ஆட் பண்ணி நாங்கள் இது குடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு கொசு எப்படி அவாய்ட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கொசுக்கு பார்த்திங்கன்னா கடையில் நிறைய காயில்ஸு, அப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சென்ஸ் அந்த ஸ்டிக்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு லிக்விட்ஸ் கிடைக்கும். பட் அதெல்லாம் யூஸ் பண்ணால் போகவே மாட்டேங்குது, கொசு அப்படியே இருக்குது. நான் என்ன யூஸ் பண்ணேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எலக்ட்ரிக் பேட் இருக்குது இல்லைங்களா, அது நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அத்தனை பேட்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து தான் இந்த கொசு விரட்டணும். அப்போ தான் அது போகும். எந்த லிக்விட் எந்த பேட்ஸும் உங்களுக்கு யூஸ் ஆகிறது கிடையாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, என்னோடய வீடியோவில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனல் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் திங்க் பாசிட்டிவ், பி பாசிட்டிவ் அண்ட் ஸ்டே பாசிட்டிவ். தேங்க்யூ ஸோ மச்.